ஓம் சாந்தி. ஆதி தேவி ஜெகதாம்பாள் சரஸ்வதி. இதில் இன்று நாம் பிரம்மகுமாரி சக்கரதாரி சகோதரிஜி தன்னுடைய அனுபவத்தை சொல்கிறாங்க. மம்மா தான் என்ன சக்கரதாரி அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. இந்த ஈஸ்வரிய ஞானம் கிடைச்சி சில தினங்களில் மம்மா டெல்லி வந்தாங்க. என்னுடைய லௌகீக அம்மா அதிகாலையிலேயே தயாராகி மம்மாவை சந்திக்க செல்வது உண்டு. அவங்கக்கிட்ட நான் கேட்டேன், நீங்கள் எங்கே போகிறீங்க? லௌகீக அம்மா சொன்னாங்க, எங்களுடைய மாதேஸ்வரிஜி வந்திருக்கிறாங்க, அவங்களை சந்திக்க நான் போயிட்டுருக்கேன். நானும் வரலாமான்னு கேட்டேன். ஓ வரலாமே அப்படின்னு சொன்னாங்க. நான் மாதேஸ்வரிஜியை சந்திக்க போனேன். அந்த நேரம் வகுப்பு ஆரம்பம் ஆகலை. மம்மா தன்னுடைய அறையினுடைய வெளிப்புறம் நின்றுட்டு இருந்தாங்க. சில நெருக்கமான சகோதரிகள் வரிசையாக மம்மாவை சந்திச்சிட்டு இருந்தாங்க. இங்குள்ள பழக்கம் இவ்வாறு போல அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். நானும் அந்த வரிசையில் நின்னேன். நான் மம்மாவிடம் எப்பொழுது சென்றேனோ மம்மா என்னுடைய 2 தோள்களையும் பிடிச்சிட்டு சொன்னாங்க, நல்லது, இவள் நமது சக்கரதாரி, நீதான் சக்கரதாரி என பாபா எனக்கு கடிதம் எழுதியிருந்தார். மம்மா என்னை சக்கரதாரி அப்படின்னு அழைச்சதுனால அந்த நாளில் இருந்து எல்லோருமே சக்கரதாரி அப்படின்னே அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விதமாக என்னுடைய பெயர் சக்கரதாரி அப்படின்னு ஆச்சு. ஒரு வாட்டி எனக்கு மும்பையில் பாபாவுடன் சேர்ந்து 1 மாதம் வரை இருப்பதற்கான சௌபாக்கியம் கிடைச்சது. அந்த சமயம் மம்மா டெல்லியில் இருந்தாங்க. மம்மா செய்தி அனுப்பியிருந்தாங்க, பாபாவை சந்திச்சுட்டு வந்த அனுபவத்தை மம்மாவுக்கு சொல்லணும் அப்படின்னு. மம்மா தனது அறையில் என்னை தனியாக அழைச்சி கேட்டாங்க, பாபாவினுடைய துணையின் அனுபவம் எப்படி இருந்தது, பாபா என்ன சொன்னாங்க. நான் என்னுடைய அனுபவத்தை சொன்னப்போ மம்மா அதை கேட்டு கொண்டிருந்த அந்த விதம் மிகவும் விசித்திரமாக இருந்தது. மம்மா முற்றிலுமாக பாபாவினுடைய அன்பிலே மூழ்கி பாபாவினுடைய விஷயத்தை கேட்டு கொண்டிருந்தாங்க. பாபாவினுடைய நினைவு மேலும் அன்புல மூழ்கியிருந்த அந்த காட்சி இன்றும் கண்களுக்கு எதிரில் வருது. மம்மாவுக்கு பாபாவின் மீது, பாபாவின் வார்த்தைகள் மீது எவ்வளவு அன்பு மரியாதை இருக்குது அப்படின்னு தோன்றுச்சு. மம்மா உணர்ச்சி வசப்பட்டு மெய் மறந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. மம்மா ஒரு பாபாவில் 2 ரூபத்தை பார்த்தாங்க. ஒன்று பரம்பிதாவினுடைய ரூபம், மற்றொன்று ஜெகத் பிதாவின் ரூபம். மம்மா பாபாவை பற்றி முழுமையாக அறிஞ்சிருந்தாங்க. பிரம்மா பாபாக்குள்ள யார் அமர்ந்திருப்பது, யார் இந்த மகா ஞானத்தை சொல்லிக்கிட்டு இருப்பது. மம்மா பாபாவை முழுமையாக பின்பற்றி வந்தாங்க. பாபாவும் கூட தினமும் அதிகாலை 2 மணிக்கு எழுந்திருப்பாங்க. ஒரு வாட்டி மதுவனத்துக்கு வந்திருந்த எனக்கு பாபா அறைக்கு அருகில் இருக்கும் அறை தங்குவதற்கு கிடைச்சிருந்தது. பாபா 2:30க்கு எழுந்து மேஜை விளக்கை எரிய விட்டு கொண்டு அதற்கு மேல் ஒரு சிறு துணி கொண்டு மூடி கொஞ்சம் வெளிச்சத்தில் ஏதோ எழுதிக்கிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன். பாபா, நீங்கள் நேற்று இரவு ஏதோ எழுதிக்கிட்டு இருந்தீங்களே அப்படின்னு அடுத்த நாள் நான் பாபாவிடம் கேட்டேன். அப்போ பாபா சொன்னாங்க, ஆமாம் குழந்தை, சர்வசக்திவான் பாபா என்ன கட்டளை கொடுத்திருந்தாரோ, என்ன காரியம் கொடுத்திருந்தாரோ அவற்றை முடிச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு என்ன காரியம் கிடைச்சுள்ளதோ அதனை நான் முடிச்சிட்டு பிறகே மற்ற குழந்தைகளிடம் ஏதாவது கேட்க முடியும். இவ்வாறு பாபா இரவு கண் விழிச்சு சர்வ சக்திவான் பாபானுடைய கட்டளையை கடைபிடிச்சு வந்தார். மம்மானுடைய வாழ்க்கை மிகவும் ஈர்க்கக்கூடிய, அதாவது காந்தம் போல் கவரும் வாழ்க்கையாக இருந்தது. அவரை யாரெல்லாம் பார்த்தாங்களோ எல்லோருமே இவங்க நமக்குரியவங்க அப்படிங்கிற அந்த உணர்வை அடைஞ்சாங்க. தனது தாயாக அனுபவம் செஞ்சாங்க. அதாவது தேவி மாதாவின் தரிசனத்தை அடைஞ்சாங்க. டெல்லி கமல் நகரில் ஒரு மாதா வந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய கணவன் நன்றாகவே இருந்தார். ஆனால் பிற மனிதர்களுடைய நேர்மாறான பேச்சுகளை கேட்டு தன்னுடைய மனைவியை ஆசிரமத்துக்கு செல்ல தடை விதிச்சிட்டார். அந்த மாதா மறைந்து மறைந்து வந்துட்டு இருந்தாங்க. மம்மா அந்த சேவை நிலையத்திற்கு வர உள்ளார் என எப்பொழுது அந்த மாதாவுக்கு தெரிய வந்ததோ தனது கணவனுக்கும் சொன்னாங்க, பாருங்க, மாதேஸ்வரி வர இருக்கிறாங்க, அவங்க அம்பாள் தேவி, அவரை நீங்கள் ஒரு முறை சந்திங்க, அவருடைய தரிசனத்தை பெறுங்க. ஒருவேளை அவரை சந்தித்த பின்பு
உங்களுக்கு அந்த ஆசிரமத்துக்கு செல்ல விருப்பம் இல்லை அப்படின்னா நான் அங்கே செல்வதை நிறுத்திக்கிறேன். இப்படி சொல்லி தனது கணவனை அழைச்சிட்டு வந்தாங்க. மம்மா அந்த இருவரையும் தனியாக சந்திச்சாங்க. 5 நிமிடம் இருவருக்கும் இனிமையான திஷ்டி கொடுத்தாங்க. மேலும் மதுரமான மகா வாக்கியத்தை சொன்னாங்க. மம்மாவினுடைய தரிசனத்தை அடைஞ்சு மேலும் மகா வாக்கியத்தை கேட்டு அந்த மனிதர் உணர்ச்சி வசப்பட்டு போயிருந்தார். அந்த மனிதரிடம் அவருடைய மனைவி சொன்னாங்க, பாருங்க, எங்கு நம்மளுடைய வீடு இருக்குதோ அங்கு ஒரு சேவா கேந்திரம் இருக்குது. அங்கு மம்மா வருவதற்கு அழைப்பு கொடுங்க. நமக்கு லாபம் ஏற்படும். மேலும் அங்கு இருக்கிறவங்களுக்கும் நன்மை ஏற்படும். அந்த மாதாஜியினுடைய கணவன் உடனடியாக மம்மாவிடம் சொன்னார், மம்மா, நீங்கள் எங்களுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த சேவா கேந்திரத்தில் நாங்கள் உங்களுக்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்கின்றோம். மம்மா மிக அன்போடு அவருடைய அழைப்பை சுவீகாரம் செய்துக்கிட்டாங்க. 8 நாட்களுக்காக அங்கு மிகவும் அழகாக அனைத்து ஏற்பாடுகளையும் அவர் செஞ்சிருந்தார். 8 நாட்கள் வரை அந்த மனிதர் அனைவரிலும் முதன்மையாக வந்து மம்மாவுக்கு எதிரில் வகுப்பில் அமர்ந்தார். மேலும் மம்மாவை நான் அழைப்பு கொடுத்து வரவழைத்திருக்கிறோம். ஆகினால சேவா கேந்திரத்தில் எந்த பொருளினுடைய குறையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வரை அவர் யோசித்தார். அதற்கு பின்பு அவர் மிகவும் பக்குவமான பாபாவின் மாணவனானார். மேலும் அவர் தனது புதிய வீட்டை உருவாக்கிய பொழுது கீழ்ப்பக்கம் தனக்காகவும் மேல் பக்கம் வீட்டை சேவா கேந்திரத்துக்காக கொடுத்துட்டார். இந்த விதமாக மம்மாவினுடைய பாலனையை யாரெல்லாம் அடைஞ்சாங்களோ அவங்க எல்லோரும் பாபானுடைய வாரிசு குழந்தை ஆனாங்க. இப்படி தன்னுடைய அனுபவத்தை சொல்லி முடிக்கிறாங்க பிரம்மா குமாரி சக்கரதாரி சகோதரிஜி அவங்க. அடுத்ததாக பிரம்மா குமாரி தாதி கமல்மணிஜி எழுதுகிறாங்க. அவங்களுடைய அனுபவத்தில் வரதாயினியாகவும் இருந்தாங்க, திரிகால தரிசியாகவும் இருந்தாங்க, விஸ்வ கல்யாணியாகவும் இருந்தாங்க மம்மா. இந்த மங்களகரமான சங்கம யுகத்தில் முழு கல்பத்தினுடைய 84வது ஜென்மத்தில் குழந்தை பருவத்தின் 7வது வயதில், அதாவது 1937 அலௌகிக திவ்ய ஜென்மத்தை பெற்ற உடனேயே அலௌகிக தாய் தந்தையனுடைய பாலனை கிடைச்சது. சிறு குழந்தைகளான எங்களுக்காகவே சிவபாபா பிரம்மபாபா மூலமாக ஆன்மீக பள்ளியை திறந்தாங்க. அதனுடைய பெயர் ஓம் நிவாஸ் என வைக்கப்பட்டது. எங்களுடைய ஈஸ்வரிய குழந்தை பருவம் மிகவும் அலௌகிகமாகவும் மேலும் திவ்யமாகவும் இருந்தது. திவ்ய ஜென்மத்தை எடுத்த உடனேயே ஒரு வினாடியில் லௌகீக தாய் தந்தை உறவினர்களிடமிருந்து புத்தியினுடைய சம்பந்தம் அவ்வாறு துண்டிக்கப்பட்டுடுச்சு. அதாவது இவங்க நம்முடையவங்க கிடையாது, இந்த சரீரத்தின் ஜென்மம் அவங்க மூலமாக ஏற்பட்டுச்சு. இருந்தாலும் நம்முடைய ஆத்மாவின் கல்பத்துக்கு முந்தைய சமஸ்காரத்தின் அனுசாரமாக அலௌகிக தாய் தந்தை மேலும் ஈஸ்வரிய குடும்பத்தில் சகஜமாக ஆன்மீக சம்பந்தம் இணைஞ்சிருச்சு. மம்மாவுடன் முதல் சந்திப்பானது நம்முடைய அன்பான மம்மாவுடன் ஓன் நிவாஸில் ஏற்பட்டுச்சு. அந்த சமயம் மம்மாவுடைய பெயர் மம்மாவாக இல்லை, ஓம் ராதை அப்படின்னு இருந்தது. சிறு குழந்தைகளான எங்களை பார்த்து மம்மா சொன்னாங்க, இப்போ குழந்தைகள், நீங்கள் உங்களுடைய வீட்டினுடைய கலர் ஆடைகளை அணிய வேண்டாம், வெள்ளை ஆடையை அணியணும். அந்த ஆடையில் ஓம் அப்படிங்கிற அந்த முத்திரை இருந்தது. மம்மா எங்களுக்கு ஓம் அப்படின்னு அந்த முத்திரையிடப்பட்ட ட்ரெஸ்ஸை அணிவிக்கிறார் அப்படிங்கிற மிகப்பெரிய மகிழ்ச்சி ஏற்பட்டுச்சு. அம்மா சொன்னாங்க, நாம் ஓம், அதாவது ஒரு ஆத்மாவாக இருக்கிறோம், இந்த நினைவில் இருக்கணும் என்பதற்காக ஓம் அப்படின்னு இந்த ஆடையில் உருவாக்கப்பட்டிருக்குதுன்னு சொன்னாங்க. யக்ய மாதாவுடன் யக்ய காரியங்களில் விசேஷ அனுபவம் அதை பற்றி சொல்கிறாங்க. மம்மா எங்களுக்கு பாபாவினுடைய முரளிலிருந்து பாயிண்ட்ஸ் எப்படி எடுப்பது அப்படிங்கிறத கற்பிச்சாங்க. ஆகையினால எந்த ஒரு ஆத்மாவுக்கும் எளிமையாக புரிஞ்சிக்க முடியும். மம்மா அதிகமாக காப்பிகள் சிந்தி பாஷையில் எழுதுமாறு செஞ்சாங்க. பின்னால் அந்த காப்பியினால் நிறைய சேவை ஏற்பட்டுச்சு. இவ்விதமாக மேலும் பல யஜ்யத்தின் ஸ்தூல காரியங்களை கற்பித்தாங்க. அதாவது உணவு சமைப்பது, துணிகளை துவைப்பது, செருப்பு தைப்பது, துணிகளை தைப்பது போன்றவை அனைத்து ஸ்தூல காரியத்திலும் அனுபவியாக ஆக்கினாங்க. செய்ய வரல அப்படிங்கிற போதும் கூட மம்மாவுக்கு எதிரில்
ஆம் ஆஞ்சி அப்படிங்கிற அந்த பாடத்தை உறுதி செஞ்சேன். இதனால் ஒவ்வொரு காரியமும் எளிதாக ஆயிடுச்சு. பெரியதிலும் பெரிய காரியத்தையும் எளிதாக அனுபவம் செய்வித்தாங்க மம்மா. நான் குடுகாவ் சேவா நிலையத்தில் இருந்தேன். மம்மா எனக்கு சொன்னாங்க, குடுகாவ் சேவா நிலையத்துக்கு நான் 2 நாட்களுக்காக வரேன். இந்த விஷயத்தை கேட்டு எனக்கு குஷி ஏற்பட்டுச்சு. ஆனால் அதோடு நான் மம்மாவிடம் சொன்னேன், மம்மா நானோ சிறியவளாக இருக்கிறேன், எனக்கு இவ்வளவு பெரிய ஏற்பாடுகளை செய்ய வராதே அப்படின்னு சொன்னேன். உடனே மம்மா சொன்னாங்க, பார் கமல்மணி, நீ சிறியவள், ஆனால் சிறியவளாக இருந்து கொண்டு மம்மாவை அழைத்திருக்கின்றாய். இந்த விஷயத்தை கேட்டு அனைத்து சகோதரிகளும் உன்னை புகழ்வார்கள். ஆனால் நீ இந்த காரியத்தில் முடியாது என்று கூற வேண்டாம். பெரிய தீதி, அதாவது மன்மோகினிஜி உனக்கு உதவி செய்வாங்க. இவ்வாறு மம்மா மிகவும் தைரியத்தை ஏற்படுத்தினாங்க. மேலும் குடுகாவ் சேவா நிலையத்தில் 2 நாட்கள் மம்மா தங்கினாங்க. மிக பெரிய காரியமாக இருந்த போதும் கூட சகஜமாக ஆயிடுச்சு. 2 நாட்கள் வரை மம்மா நிறைய சேவை செஞ்சாங்க. அதிகாலை வகுப்பு நடத்துவது, பிறகு சகோதர சகோதரிகளுடன் தனிப்பட்ட விதத்தில் சந்திப்பது, இதெல்லாம் எனக்கு மிக நல்ல அனுபவம் ஏற்பட்டுச்சு. மம்மா எப்படி சேவை செய்கின்றாரோ நானும் அதே மாதிரி சேவை செய்யணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் அதிகரிச்சது. எந்த ஆத்மாவுக்கும் அதிருப்தியாக இருந்துடக்கூடாது, அதற்கான சகஜ முறையை மம்மா சொன்னாங்க. ஒரு சகோதரர், அதாவது ஜெயின் மத சகோதரர், அவங்களுடைய எந்த விஷயத்தையும் பிறர் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவர் மிகவும் அதிருப்தியாக ஆயிடுவார் என மம்மாவுக்கு நான் சொன்னேன். உடனே மம்மா சொன்னாங்க, பார், யாராவது தண்ணீர் தாகத்துடன் இருந்தால் அவங்களுக்கு தண்ணீர் கொடுக்காமல் 36 விதமான போஜனம் கொடுத்தால் திருப்தி ஆவாரா? ஆகையினால இந்த ஆத்மாவினுடைய சமஸ்காரத்தை பார்த்து அவருடைய விஷயத்தை ஏற்றுக்கொண்டு திருப்தி செய்யணும். பிறகு அந்த சகோதரனுடைய சமஸ்காரத்தை பார்த்து மம்மா ஓகே என்று அவருக்கு பெயர் வைத்தார். அந்த சகோதரருக்கு மிகவும் அன்பு ஏற்பட்டுடுச்சு. ஓகே அப்படின்னு பெயர் வச்சதுனால அவர் ஓகே ஆகிவிட்டார், அதாவது மாறிட்டார். மம்மாவினுடைய வார்த்தை அந்த ஜெயின் சகோதரருக்கு வரதானமாக ஆயிடுச்சு. இந்த விதமாக மம்மா வரதானியாக இருந்தாங்க, திரிகால தரிசியாக இருந்தாங்க. மேலும் உலகில் உள்ள அனைத்து ஆத்மாக்களுக்கு நன்மை செய்யும் விஸ்வ கல்யாணியாகவும் இருந்தாங்க அப்படின்னு தன்னுடைய அனுபவத்தை தாதி கமல்மணிஜி அவங்க சொல்லி முடிக்கிறாங்க. அடுத்ததாக பிரம்மா குமாரி ஜனக் சகோதரிஜி தன்னுடைய அனுபவத்தை சொல்வதை நாம் தொடர்ந்து கேட்கலாம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா.